ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் யூ ஆர் ஆல் டூயிங் குட். இது என்னென்னா பார்த்தீங்கன்னா ஹோண்டா எட்டர்னோ தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இது வந்து கியர் ஸ்கூட்டர் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம சைட் ஸ்டாண்ட் ஆட் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக எக்ஸ்டர்னல் ஃபிட்டிங் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், எட்டர்னோ இது 150cc கியர் ஸ்கூட்டரு. பிரேக் வந்து சென்டரில் இருக்கும். இங்கே பாருங்கள், கால் கீழே ஃபுட்போர்டில் இருக்கும். இது கிளச்சு, அது ஆக்சிலேட்டர். இது 4 கியர்ஸ் போகிறது. கியர்ஸ் மார்க்கிங் இருக்குது. இங்கே பாருங்கள். நம்ம இந்த வண்டி இது வந்துட்டு கிக் வந்து இந்த சைடில் கிக் பண்ணுறது. ஹோண்டா எட்டர்னோ கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். இப்போ இந்த எட்டர்னை பார்த்து இன்னொரு எட்டர்னோ நம்ம கஸ்டமர் கொடுத்துருக்காரு. மதுரையிலேருந்து கஸ்டமர் கொடுத்து அமைச்சிருக்காரு இன்னொரு எட்டர்னோ. இங்கே பாருங்கள், இதுக்கு எல்லா ஸ்பேர்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இது சாலிட் ஃப்ரேமு, சைடு பாடி வந்து இங்கே போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இதை ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். நம்ம எட்டர்னோ பார்த்துட்டு இந்த எட்டர்னோ கொடுத்துருக்காரு. இங்கே பாருங்கள், இங்கே போட்டு வச்சுருக்கோம் இப்போதைக்கு. இதுதான் எட்டர்னோடைய பேக் சைடு. நம்ம எட்டர்னோ இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய பேக் சைடு இது. நம்ம எட்டர்னோ பார்த்துட்டு அவரும் கொடுத்துருக்காரு, எனக்கு எட்டர்னோ ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னென்னா வந்துட்டு இங்கே பாருங்கள், மெட்டலு கியர் வண்டி. இது கியர் வண்டி எட்டர்னோ. நான் இங்கே பாருங்கள், இது கிக்கர் வந்து பழைய செட்டாக்கு மாதிரி சைடில் இருக்கும். நான் வந்துட்டு வண்டி ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். இந்த எட்டர்னோன்னா நீங்கள் பாருங்கள் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சாவி போட்டாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், வண்டி மூவ் ஆகாது. என்ன அது கியர் வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், ஸ்கூட்டர் மாதிரி. இதுதான் வந்து ஹோண்டா எட்டர்னோ. இதுதான் வந்து ஹோண்டா எட்டர்னோ 150. இது 4 கியர்ஸ் 150cc. பேலோடு வந்து 180 கிலோஸ் இருக்கும். இது பாருங்கள், பிரேக் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் பேக் பிரேக். ஏன்னா இதுதான் பேக் பிரேக், கால் கீழே இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட் பிரேக்கு, அது கிளச்சு. இது கிளச்சு. அந்த வண்டியை ரெடி பண்ணுறோம். பார்த்துட்டு நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் போடுறேன். ப்ளீஸ் சப்போர்ட் அவர் சேனல், என்கரேஜ் அவர் சேனல்ஸ். தேங்க்யூ லாட். பை பை ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் பிரிச்சாச்சு. ஓவர் ஹீட்டு. இதில் வந்து கிராங்க்கு கை சேர்க்கருக்கு ஓகேவா. இது டைமிங் செயின். இந்த பக்கம் கிளச்சி செட்டு கைட்டணும்.